ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு பேர்ட்ஸ் கேஜ் கிளீனிங் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கேஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஜ்குள்ளே இருக்க தண்ணி தீனி எடுத்து வெளியே வச்சுடுங்க. இல்லைன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம க்ளீன் பண்ணுற அந்த அழுக்கெல்லாம் அது மேலே பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரேயில் இருக்க நியூஸ் பேப்பரை அழகாக ஃபோல்ட் பண்ணி சிந்தாமல் டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. அந்த ட்ரேயில் சில ஃபுட் ஆர்டிகல்ஸ்லாம் இருக்கும், அதையும் நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. அந்த ட்ரே க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இப்போ வைப்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் வைப்ஸ் இல்லைன்னா நம்ம சாமான் தேய்க்கிற ஸ்க்ரப் பாதியாக கட் பண்ணி ஒரு செப்பரேட் மக் போட்டுக்கோங்க. பிளெயின் வாட்டர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் ஆட் பண்ணாதீங்க. நல்லா இந்த ட்ரேயோட அவுட்டர் இன்னர் க்ளீன் பண்ணிக்கோங்க அந்த ஸ்க்ரப் வச்சு. நம்மளோட பேர்ட்ஸ் ட்ராப்பிங்ஸ்லாம் பட்டிருக்கோம், ஸோ அதனால் இந்த அவுட்டர் சைட்லலாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணுறோம். நம்ம பாதி க்ளீன் பண்ணாலே நம்ம பேர்ட்ஸ்க்கு வர வேண்டிய டிசீஸ் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிடலாங்க. தென் க்ளீன் பண்ணிட்ட பிறகு அந்த பேர்ட்ஸ் கேஜில் இருக்க அந்த லெஃப்ட் ஓவர் நான் நீம் லீஃப் போட்டிருந்தேன், ஸோ அதை நான் எடுத்துடுறேன். எது போட்டாலுமே 2 hours தாங்க. சாஃப்ட் ஃபுட்டோ இல்லை க்ரீன் லீஃபையோ போடுறீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு மேலே பேர்ட்ஸ் கேஜ்குள்ளே இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் கேஜில் அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். நம்ம பேர்ட்ஸ் போடுற ட்ராப்பிங் அந்த கம்பியில் நல்லா ஸ்ட்ராங்காக சில டைம் ஒட்டிக்கிட்டு அந்த பேர்ட்ஸ் என்ன பண்ணும், அதை இன்டேக் பண்ணுறதோ இல்லை அவங்க விளையாடும் போது தெரியாமல் அதை சாப்பிடும் போது நம்ம பேர்ட்ஸ்க்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணணுன்னா வாரத்துக்கு 2 வாட்டி இல்லைனா 3 வாட்டி நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த ஸ்க்ரப் வச்சோ இல்லை வைப்ஸ் வச்சோ நல்லா அந்த கம்பி கீழே உள்ள சைடில் எல்லா இடத்துலையும் நீங்கள் தொடச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த ப்ராப்ளமுமே இருக்காதுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஆண்ட் சாக் பவுடர். இந்த ஆண்ட் சாக் பவுடர் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா அந்த ட்ரேயை சுற்றி இன்னர் பார்டர் அவுட்ரு பார்டர் கொடுத்துக்கோங்க. எறும்பு தொல்லை நம்மளுக்கு எதுவும் வராது. நம்ம போடுற சீட்ஸுக்கு எறும்பு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த எறும்பு நம்ம பறவைங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்காக முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இந்த சாக் பவுட்ரு போட்டு நியூஸ் பேப்பர் போட்டு ஓரமாக கூண்டை நான் செட் பண்ணுறேன். மீதி இருக்க கூண்டையும் நான் இப்படி தான் க்ளீன் பண்ணுவேன். இப்படி 3 கூண்டாக இருக்கும் போது அந்த கேஜெல்லாம் நல்லா நகுத்திட்டு நூக் அண்ட் கார்னரில் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃபெதர்ஸ்லாம் கொட்டாதுன்னா நம்ம சொல்லவே முடியாது, ஃபெதர் லாஸ் இருக்கும். அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணாலே போதுங்க. பேர்ட்ஸ் கேஜ் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், அவங்களும் ஹைஜீனிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு டஸ்ட்டில் இருக்கிறது எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கிறது எப்படி இருக்குது. நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணேன்னா, கோவிட் டைமில் எல்லாம் என்ன சொன்னாங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணணும், மாஸ்க் போடணும், டிஸ்டன்சிங் பண்ணணும், இதுவே கொரோனா ப்ரிவென்ட் பண்ணிவிடும்னு சொன்னாங்க. நம்ம கேஜ் க்ளீன் பண்ணாலே நம்ம பேர்ட்ஸ்க்கு வர வேண்டிய 90% டிசீஸை ப்ரிவென்ட் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி தான் வேக்சின் போடுறத விட இதெல்லாம் பண்ணாலே ப்ரிவென்ட் பண்ணலான்னு சொன்னாங்களே, அதே மாதிரி அன்னெசரியாக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கறது, சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம இதை அழகாக பண்ணாலே போதுங்க. நம்ம பேர்ட்ஸ் நம்மக்கிட்ட ஆரோக்கியமாக வளர்ந்துட்டுருப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது 100% சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். நான் 4 to 5 years பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. நான் டெய்லி பேசிஸில் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா இந்த கேஜஸ் என் வீட்டுக்குள்ளே இருக்கிறதால நான் தினமுமே க்ளீன் பண்ணுவேன். ஃபுல்லாக நல்லா சுற்றி க்ளீன் பண்ணிக்கோங்க. எல்லா டஸ்ட்டும் எடுத்து ஃபுல்லாக டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட் வருதுன்னு. ஒரு நாள் க்ளீன் பண்ணேன், அப்போ நான் 2 நாள் 3 நாள் விட்டால் அப்போ இன்னும் எவ்வளோ டஸ்ட் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி பேஸஸில் பேர்ட்ஸ் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா க்ளீன் பண்ணணும். ஒரு 10 to 15 minutes தாங்க ஆகும். நெக்ஸ்ட்டு வாட்டர். நம்ம பறவைங்களோட தண்ணியை ஒரு நாளைக்கு 2 வாட்டி மாற்றணும். நான் வார்ம் வாட்டர் ப்ரொவைட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு 2 வாட்டி மஸ்ட் கம்பல்சரியாக சேஞ்ச் பண்ணிவிடுவேன். பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணி குடிக்கிறாங்கன்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சப்ளிமெண்ட்ஸ் மெடிசன்ஸ் வைக்கணுன்னாலும் இந்த வார்ம் வாட்டர் கூட நீங்கள் கலந்து வச்சிடலாம். 3 விஷயந்தாங்க. கேஜ் க்ளீனாக வச்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் நீட்டாக வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் தினமும் மாற்றுங்க. பேர்ட்ஸோட வாட்டரை ஒரு நாளைக்கு 2 வாட்டி மாற்றுங்க. உங்கள் பேர்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த்தியாக மாறும். அன்னெசரி ஆன்டிபயோட்டிக்காக ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோவை சப்ஸ்கிரைப்